ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கிராஸ் கேம் எப்படி மாற்றுறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். ட்ராப் மிஷினில் 6mm ஸ்க்ரூ போட்டிருக்கோம். 5mm அலங்கி வச்சு கேமை முதல்ல கழட்டணும். கழட்டிட்டு இப்போ வேறு கேம் மாற்ற போகிறோம். நம்ம கேம் எப்படி செஞ்சு பண்ணுறதுன்னு உங்களை காட்ட போகிறேன். 5mm அலங்கி இந்த கொஞ்சம் கேப் கம்மியாக தான் இருக்கும், அதனால் கொஞ்சம் ஷார்ட்டாக கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அலங்கியை லூஸ் பண்ணிட்டு கையிலேயே ஸ்க்ரூ லூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது 15 to 70 டிகிரி கேம். இது எடுத்துகிட்டு வேறு ஒரு ஜாப்காக 205 5mm கேம் போடுறோம். ரேசிங் ஸ்டார்ட் ஆகுது மேலே இருக்கணும் நமக்காக. ஏன்னா இது சுற்றும்போது கிளாக் வைஸில் சுற்றும். அப்படிங்கும்போது நமக்கு எடுக்கும். அப்போ தான் அவ்வளோதான் கட்டி எடுக்கும். கிளாக் வைஸில் மேலே கேமோட எண்டிங் சைஸ் வர மாதிரி வச்சுக்கணும். 5mmனாக்கா 5mm எங்கே முடியுதோ அந்த இடம் கீழே வர மாதிரி, மேலே ஸ்டார்டிங் இது வர மாதிரி வச்சு டைட் பண்ணணும். நம்ம ரேசிங் அதிகமாக உள்ள சைடு கீழே வரணும், ரேசிங் கம்மியாக இருக்கிற சைடு மேலே வரணும். ஓகேவா? சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக புரியும். நல்லா டைட் பண்ணிக்கணும். நார்மல் டைட் வச்சா போதும். டைட் பண்ணிட்டேன். ஓகே, அவ்வளோதான் கேம் மாற்றுறது. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம்.